பாஸ்வேர்டு சொல்றீ? ஏய் தேவையில்லாம பாஸ்வேர்ட்ல கேட்டு இருக்காத. சும்மா வந்துட்டோம். கேலரிக்கு பாஸ்வேர்டு யார் தருவா? ஏய் அது என் பிரைவசி போட்டோ அண்ட் சாட்ஸ்ல இருக்கு. தேவையில்லாம அதெல்லாம் நோண்டிட்டு இருக்க கூடாது. அண்ட் ஒன் மோர் திங், நீ வாங்குறியா 2 செல்ஃபி எடுக்கறியா 3 ஃபோன் பண்றியா அவ்வளவுதான் நோடுது. சி வந்துட்ட. டேய் ஏண்டா உன் ஜிபேல இருந்து 300 அனுப்பிச்சிட்டேன். டேய் பாஸ்வேர்டு எப்படிடா தெரிஞ்சு? என்னடா பெரிய பொல்லாத பாஸ்வேர்டாடா. ஜிபே ஓடுது 9344. சரி கேலரியில 1234. சீக்ரெட் ஆப்ஸ் வச்சிருக்கு அந்தரங்க போட்டோஸ்ல அதுல 5232. இதெல்லாம் எப்படிடா தெரிஞ்சு? பாஸ்வேர்ட் உன்னோடதான் எனக்கு தெரியும்டா. சாமி உன்னை பத்தி எனக்கு தெரியும். அடேங்க அப்பா.